வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, நம்ம செக்கைய நாயக்க காலேஜோட கிரவுண்டில் தான் இருக்கோம். இது நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, நம்ம மக்கள் சிந்தனை பேரவை நடத்தும் புத்தக கண்காட்சிக்கு தான் இந்த ஸ்டால் கட்டுமானம் பணி நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து வருடம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழாவாகும். இந்த வருடம் வந்து கொஞ்சம் சிறப்பாக இந்த 2 ஆண்டுகளாக கொரோனா காலகட்டத்தில் ஏற்பட்ட சில தடைகளை தாண்டி இந்த வருடம் மிக சிறப்பாக அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மக்கள் சிந்தனை பேரவை வந்து ரொம்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதோட விளம்பரம் கிடைச்சதையுமே நம்ம போய் அது எந்த அளவு சுறுசுறுப்பாக நடந்துட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத போய் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். இங்க பாருங்க, இந்த வாகனம் வந்து நம்ம புத்தக திருவிழாவை விளம்பரப்படுத்துறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற வாகனம். இது இன்னும் பயணத்தை தொடங்கலை. நாம அதுக்கு முன்னாடியே மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், எல்லாரும் புத்தகம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம போய் அதை விசாரிச்சிருக்கோம். இது இந்த மன்றம் பார்த்தீங்கன்னா, இது நம்ம சிந்தனை பேரவையில் வந்து தினைக்கும் வந்து ஒரு தலைப்புல வந்து ஸ்பீச் கொடுப்பாங்க. அந்த ஸ்டேஜ் மட்டும் பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம 1,00,000 பேர்னாலும் அசால்ட்டா உட்கார்ற அளவு தான் நம்மளுக்கு எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மிக அற்புதமான கிரவுண்டுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம 6ஆம் தேதிக்கு மேலே, அதாவது அடுத்த மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் 6 மணிக்கு மேலே தலைவர்கள் வந்து பேச போகிறாங்க. அதில் நம்ம சாலமன் பப்பையா, அப்புறம் இந்த சிவகுமார் ஐயா, அப்புறம் வேலுநாச்சி அம்மையாரோட ஒரு அரங்கேற்றம், அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பான தனித்துவத்தோட ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். இதில் என்னன்னா, நம்ம சிவகுமார் ஐயா வந்து மகாபாரதம், கம்பராமாயணம் அப்படிங்கிற தலைப்புல வந்து மிக அற்புதமா உரையாற்றி பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு திருக்குறளோட தலைப்புல பேசுறது வந்து நம்ம இங்க ஈரோடு மன்றத்தை இந்த புத்தக திருவிழாவா தான் இருக்கணுங்கிறது ஆச்சரியமான விஷயம். இதுல என்னன்னா, மிக அற்புதமா பேசக்கூடிய திறமை வந்து ஐயாவுக்கு உண்டு. அவர் திருக்குறளை வந்து எந்த அளவு மேன்மைப்படுத்தி சொல்ல போறாரு, அதோட கருத்துக்களை கூற போறாருங்கிறத எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். ஸ்டாலோட ரைட் சைடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டாலுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு அங்கே வந்து ஸ்பேஸ், அது என்ன வேணாலும் யூஸ் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிடலாம். அந்த அளவு ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்குது அந்தாண்டையும். இப்போது சென்டரில் இருக்கிற ஸ்டால் பார்த்தீங்கன்னா கிட்ட 80 அடி அகலத்துக்கு 600 அடி நீளங்க. 230 ஸ்டாலுக்கு மேலே இங்கே வந்து போட போகிறாங்க. இந்த ஸ்டாலெல்லாம் சும்மா ஏதோ ஒரு ஸ்டால் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியோட ஒரு தர நிர்ணயத்தோட இருக்கிற ஸ்டால்ஸ் மட்டும்தான் போட போறாங்க. ஏன்னா இது வந்து சாதாரணமா ஒரு கடமைக்கு செய்யற விஷயங்கள்லாம் கிடையாதுங்க. இது புத்தக வாசிப்பை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு இளைஞர்கள் மத்தியிலையும் ஒரு மாணவர்கள் மத்தியிலையும் புத்தகம் வாங்கி அதை படிக்கணுங்கிற ஆர்வலை தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக வருடம் இதை வந்து மிக சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்காக மெனக்கட்டி ஏகப்பட்ட பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கடந்த ஒரு 10 நாட்களா இதை வந்து இந்த நிலத்தை வந்து சமன்படுத்தி இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஆரம்ப நிலை. நம்ம இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜ் இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு போய் மறுபடியும் இது எவ்வளவு தூரம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கிற ஒரு ஷார்ட் வீடியோவும் உங்களுக்கு போடுறோம். எதுக்காக இதை நான் செய்யறேன் அப்படின்னா, எந்த அளவு அவங்க மெனக்கெட்டு நம்ம மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்றாங்கிறத வெளிக்கொணரணும் தாங்க. இது ஏன் நான் சர்வீஸ்னு சொல்றேன்னா, இப்போ மற்ற புத்தக கண்காட்சிக்கெல்லாம் போனீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 10 ரூபாயாவது மினிமம் வாங்குறாங்க. சென்னை தீவுத்திடல் நிகழ்ச்சியா இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு பெரிய புக் ஃபெஸ்டிவலா இருக்கட்டும், அங்க போனாவே 10 ரூபாய் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குவாங்க. ஆனா நம்ம ஈரோடுல மட்டும்தாங்க அந்த ஃபீஸ் கூட வாங்குறது இல்லை. மக்களோட சொகுசுக்காக பாருங்க, ஃபேன் எல்லா வகையிலுங்க. உள்ள வராங்கன்னா வெளியே போற வரலும் அவங்க சௌகரியமா இருக்கணும், அவங்க ஒரு மன திருப்தியோட புத்தகங்களை வாங்கணுங்கிற நோக்கத்துக்காக எவ்வளவு வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து வாங்கணும், மக்கள் வந்து நின்று பார்க்கணும், ஏதோ ஒரு புத்தகமாவது வாங்கணும், அந்த புத்தகத்துல இருக்கிற ஒரு வரியாவது படிச்சு அதை வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்துக்காக இவ்வளவு பெரிய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து பெரிய லாப நோக்கங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மக்கள் சிந்தனை பேரவையோட மிகப்பெரிய டார்கெட்டு சோசியல் சர்வீஸ் தாங்க.
ஒரு மக்கள் மத்தியில படிப்புணர்வை தூண்டி அவங்க மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வி அறிவை வளர்த்தணுங்கிற விஷயங்கள் மட்டும்தாங்க அவங்களோட மிகப்பெரிய நோக்கம். இதுல என்னன்னா இளைஞர் இந்த குழந்தைகளுக்கு உண்டியல் திட்டம், அப்புறம் வந்து இந்த காலேஜ்ல இருந்து வர லைப்ரரிக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு பர்சன்டேஜ்ல இருந்து ஒரு 20% வரலும் டிஸ்கவுண்ட்ல புக்கு தராங்க. அதே மாதிரி எவ்வளோ விஷயங்கள் தந்துட்டு இருக்காங்க. அந்த இது பார்த்தீங்கன்னா இந்த புக் பெஸ்ட் அவார்டெல்லாம் தராங்க. ₹1,00,000 கேஷோட இந்த ஒரு அவார்டெல்லாம் தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தகவல் எல்லாமே நீங்க பொறுமையா படிச்சு பார்த்துக்குங்க. இதை நான் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டு இருந்தேன்னா அது டைம் டிலே ஆகும். உங்களுக்கு அதுக்கு கன்வீனியன்ட்டா இருக்காதுங்கிறதுனால அந்த நிகழ்ச்சியோட நோட்டீஸையும் நாங்கள் இதில் லோட் பண்ணியிருக்கோம். இதுல இது மட்டும் இல்லைங்க. நான் என்னால முடிஞ்ச வரலும் நான் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி மிக அதிகமான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகள்லாம் நம்ம அடுத்தடுத்து வரும் செயல்கள்ல பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா, நம்ம சிந்தனை பேரவையோட மக்கள் சிந்தனை பேரவையோட அடுத்தடுத்து வரும் அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்கிட்டே இருப்போம். நீங்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.